அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு அர்ஷத் ஃபார்ம். இந்த ஃபார்ம் ஆரம்பிச்சுட்டு 5 மாதம் தான் ஆகுது. இந்த ஃபார்ம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் பேர்ட்ஸ் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக நான் அந்த பேர்ட்ஸ் மேலே எனக்கு விருப்பம் ஏற்பட்டு அதன் அடிப்படையில் நான் வளர்த்து கொண்டே இருக்கிறேன். ஆனால் ஒன்று கூட எனக்கு முட்டை விட்டதாக சரித்திரமே கிடையாது. இப்போ ஃபார்ம் என்கின்ற அடிஸ்தானத்தில் நான் ஆரம்பித்தது வந்து வெறும் 5 மாதம் தான். என்னுடைய எண்ணம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், ஒரு ஃபார்ம் மாதிரி ஆரம்பிக்கணும், ஒரு ஜோடி வளர்த்தா போதாது, நம்ம எக்ஸ்ட்ரா வளர்க்கணும் என்கின்ற மாதிரி நான் மனசில் நியத்து வச்சுட்டு நான் ஆரம்பிக்கும்போது நான் 2 ஜோடி லவ் பேர்ட்ஸ் வாங்கினேன். அதே மாதிரி 3 ஜோடி ஃபிஞ்சஸ் வாங்கினேன். ஒரே ஒரு ஜோடி ஜாவா வாங்கினேன். இவ்வளவு பேர்ட்ஸை வச்சு தான் நான் ஃபார்ம் என்கின்ற ஒரு அடிப்படையில் நான் ஆரம்பிக்கிறேன். என்கிட்ட இருக்கிறது இத்தனை ஜோடி பேர்ட்ஸ் தான். ஆனால் இதை வச்சு நான் ஒரு ஃபார்ம் பெரிய லெவலில் கொண்டு வருவேன் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. தினமும் இந்த ஃபார்மில் உள்ள அப்டேட்டை உங்களுக்கு வீடியோ ரூபத்தில் நான் தந்து கொண்டே இருப்பேன். லவ் பேர்ட்ஸு 2 ஜோடி வாங்கியிருந்தேன். அந்த 2 ஜோடியில் வந்து ஒரு லவ் பேர்ட்ஸ் வந்து 6 முட்டை விட்டுருந்துச்சி. அதே மாதிரியே இன்னொரு ஜோடி இருந்துச்சு இல்லையா, அது வந்து வெறும் 5 முட்டை விட்டுருந்துச்சி. அதெல்லாம் எனக்கு பெரிய ஒரு அதிசயமாக இருந்துச்சு. ஏன்னா நான் வாங்கி வளர்த்த லவ் பேர்ட்ஸில் ஒரு முட்டை கூட விடல. தினம் நான் முட்டை விடுன்ட்டு நினச்சி பார்ப்பேன் ஆசைப்பட்டு. ஆனால் விடலை. அது இப்போ விட்டுருக்குன்னு சொன்ன அன்னைக்கு அதுக்கு நான் நிறைய ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு வைக்கிறேன். அதே மாதிரி நிறைய மெடிசன்லாம் கொடுக்குறேன். அதெல்லாம் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வேன் கண்டிப்பாக. அது இல்லாமல் ஃபிஞ்சஸ் வந்து 3 ஜோடியில் வந்து 3 ஜோடியுமே எக்கு விட்டுருக்கு. இப்போ அதில் ஒரு ஜோடி மட்டும் அது ஃபெயிலியர் ஆகிட்டு எக்கு வந்து கெட்டு போயிட்டு அதை நான் தூர போட்டேன். இப்போ 2 ஜோடி வந்து ஆல்ரெடி எக்கு வச்சு அடை இருந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி ஜாவா வந்து 3 தடவை இப்போ எக்கு விட்டுட்டு ஃபஸ்ட்டு 2 எக்கு விட்டுச்சு. ஃபஸ்ட்டு டைமில் 2 எக்கு விட்டுருந்துச்சி. அது 2மே ஃபெயிலியர் ஆகிட்டு அதை நான் தூரத்துக்கு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் உடனேயே 7 முட்டை விட்டுருந்துச்சி. அதில் ஒரே ஒரு ஜாவா மட்டும் குஞ்சு பொறிச்சு பாக்கி 6 முட்டை வீணாக போச்சு. அதையும் தூர போட்டுட்டேன். அந்த ஒரு குஞ்சு பெருசாக வளர்ந்து அழகான முறையில் வெளியே இறங்கி தன்னால் திங்கிற அளவுக்கு வந்துருந்துச்சு. அது என்னுடைய கவனக்குறைவுனால் கூடு கொஞ்சம் டோர் ஓப்பன் ஆகி அது வெளியே வந்து நான் அதை பிடிக்க போகிறேன்னு சொல்லி அது பறந்து போயிட்டு அது ஓகே அது போயிட்டு அதுக்கப்புறமா 6 முட்டை விட்டுருந்துச்சி. அதில் 3 குஞ்சுகள் பொறிச்சு அதில் ஒரு வாரம் 3 நாள் கழித்து ஒரு குஞ்சும் டெத்தாக போச்சு. இப்போ 2 குஞ்சு ஆல்ரெடி இருக்குது. அதனுடைய அப்டேட்டும் உங்களுக்கு தினம் நான் வீடியோ மூலமாக சொல்லிக்கிறேன். இந்த பேர்ட்ஸ்லாம் வளர்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும், ரொம்ப கஷ்டமான ஒரு சிரமமான ஒரு வேலை தான். ஆனால் இது நம்ம வந்து விரும்பி ஒரு ஹோபிக்காக தான் அதிகமானவங்க செய்வாங்க. அதில் அவங்களுக்கு வளர்ச்சி அதிகமாகி அவங்க வந்து அதில் பெருமளவுக்கு அது பெருகி அது பிஸ்னஸாக மாறியிருக்கு நிறைய பேருக்கு. அவங்க அனைவருமே பிஸ்னஸ்ஸு என்கின்ற நோக்கத்தில் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு விருப்பத்தின் அடிப்படையில் தான் இதை வளர்க்க ஆரம்பிப்பாங்க. அது பெரிய அளவுக்கு வளர்ந்துடும் இறைவன் கிருபையினால். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்ன அன்னைக்கு இதை விரும்பக்கூடியவங்களுக்கு இது ஒரு மேட்டரே கிடையாது. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அது ஈஸியாக தான் பார்ப்பாங்க. நீங்கள் இந்த வீடியோவை இனி வரக்கூடிய எல்லா வீடியோவையும் ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லித்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கலாம்.